மழை பெய்தாலே நிற்காமல் தும்பிக்கொண்டே இருக்கும் ஒரு விலங்கு ஸ்னப் நோஸ்ட். மியான்மர் மற்றும் சைனா பகுதிகளில் வெறும் 400 to 600 குரங்குகள் தான் இந்த வகை குரங்குகள் காணும். இப்படி ஒரு குரங்கு வகை இருக்கிறதே 2010 மற்றும் 2011 ஆண்டுகள்ல தான் கண்டுபிடிக்கப்பட்டது. இவைகள் ரொம்ப குளிரா இருக்கிற மலைப்பகுதிகளில் மட்டுமே வாழக்கூடியவைகள். இவைகளோட மூக்கு பார்த்தீங்கன்னா மேல் தோல் இல்லாதவை, அதாவது அதற்கான மூடல் எதுவுமே கிடையாது. அதனால மழை பெய்தா அவைகள் மூக்குல தண்ணி போனதுக்கு அப்புறம் அந்த தண்ணீரை வெளியேற்ற அவைகள் தும்பிக்கொண்டே இருக்கும். அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் அதை அவைகள் மழை பெய்தாலே தன்னோட தலையை முட்டியில முட்டிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.